நான் தான் உங்களோட கார்த்திகா பேசுகிறேன். இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். இது பூதம் கதை. ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இருந்தாலாம். அந்த பொண்ணு அம்மா அப்பா கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாலாம். அவங்களோட அம்மா அப்பா நான் உன்னைய ஸ்கூலில் சேர்த்துறேன், அங்கே நீ அழகாக படித்து டிகிரி வாங்கினாங்களாம். சரின்னு அந்த பொண்ணு போச்சா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் படித்து பெரிய ஆள் ஆனாலாம். அதுக்கப்புறம் அவள் டிகிரி வாங்கினாலாம். அப்போ அவள் ஒரு முரட்டு பசங்களை பார்த்தாலாம். அந்த பசங்க எப்போவுமே அவளை துன்புறுத்திட்டு இருப்பாங்க. அப்போ அவள் டிகிரி முடிச்சுட்டு வேறு ஸ்கூலுக்கு போகிறான். அப்போ அங்கே எல்லாருமே ரொம்ப அமைதியாக இருந்தாங்களாம். அங்கே படிக்க ஒரு மிஸ் அவளை அரைஞ்சிட்டாங்களா கன்னத்தில், அவள் தப்பு பண்ணிட்டான்னு. அப்போ அவள் அழுதுட்டு அவளோட ஊருக்கு அம்மா அப்பா என்னை மிஸ் அடிச்சிட்டாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு புரியல அப்படின்னாலாம். அப்போ அவள் வேற வீட்டுக்கு போகிறப்ப அங்கே நிறைய சிலந்தி, நிறைய பள்ளி, நிறைய கற்பம்பூச்சிங்களாம் இருந்துச்சான். எல்லாத்தையும் விளக்கமாரில் பெருக்கி டஸ்ட்பினில் போட்டா. அதுக்கப்புறம் அங்கே நிறைய பூதம் இருக்குதுன்னு அவளுக்கு தெரிய வந்துச்சா கொஞ்ச நாளாக. அப்போ அவளோட ஃப்ரெண்டை கூப்பிட்டாலாம். அவள் ஃப்ரெண்டு பாத்ரூம்க்கு போகிறப்ப அங்கே கதவு மூடி இருந்துச்சா. அவள் திறக்கிறப்ப பேனு ஒரு பூதம் இருந்துச்சா கருப்பா. அதுக்கப்புறம் வானெல்லாம் மழை பெஞ்சு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா. அப்போ அவளோட ஃப்ரெண்டு அங்கே மாட்டிக்கிட்டா. அப்போ அங்கே அவளோட ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு பாத்ரூம்க்கு போனான் லைட்டை பிடிச்சிட்டு. அப்போ அங்கே அவள் பயந்துட்டா. அப்போ அங்கே என்னென்னு பார்க்க போடுறப்ப அவன் மயக்கம் போட்டுட்டா. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நிறையா பெண்கள் கரண்ட் ஆஃப் பண்ணி வீட்டெல்லாம் ஒரே என்னென்னமோ பண்ணிச்சான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் அவளோட ஃப்ரெண்டையும் அவங்க டார்ச்சர் பண்ணாங்களாம். அப்போ அதில் அவளோட ஃப்ரெண்டு ஓடிட்டா வீட்டை விட்டு. அவள் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தாள். அதுக்கப்புறம் அவள் எல்லா துணியும் பேக் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு பேய் அவளை அடிச்சிடுச்சா. அதுக்கப்புறம் மயக்கம் போட்டுச்சா. காலையில் போலீஸ்லாம் என்ன இது பேயா இருக்கு, அப்படி இவ்வளோ பேய் இருக்கா இந்த பங்களாவை பற்றி. அதுக்கப்புறம் இன்னொன்று பங்களாவுக்கு போனாங்களா. அங்கே நிறைய பேய்களும் நிறைய ஆத்மாக்களும் இருந்துச்சோம். அந்த வீட்டுக்கு பின்னாடி நிறையா ஆத்மாக்களும் நிறைய பேயும் இருந்துச்சான். அங்கே அவள் போனப்ப வீட்டுக்கு பின்னாடி எல்லா பேய்களும் அவங்க போன வாட்டி என்னென்னமோ பண்ணிச்சான் அந்த பேய். அப்போ அவள் என்ன பண்ணிச்சுன்னு நம்மளுக்கு புரியாமல் அவள் எல்லா இடத்துலையும் செக் பண்ண போனான். அந்த பங்களாவில் இருக்கிற நிறையா பேயும் என்னென்னமோ பண்ணிச்சு. அந்த பேய் அவள் பின்னாடியே தொடர்ந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் பேய் கண்ணுக்கு தெரியாது. அதனால் அவள் பின்னாடி திமிறப்ப அப்படியே தொடர்ந்து மின்னல் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவள் வீட்டுக்குள்ளே போயிட்டான். அப்படியே மழை பெஞ்சு எல்லா கரண்டும் ஆஃப் ஆயிடுச்சு. திருப்பியும் முன்னிருந்த வீட்டில் இருக்கிற அதே பூதங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பூதங்களும் ஆத்மாக்களும் முழிச்சுக்கிச்சு. அப்போ இடிமின்னல் அடிக்கிறப்ப அவள் போய் பார்க்குறப்ப ஒரு எலும்பு கூட அப்படியே அவளை பிடிக்க வந்துச்சு. அப்போ அவள் ஓடிட்டான். அந்த பங்களாவில் நிறைய ஆத்மாக்கள் இருக்குதுன்னு அவளுக்கு இப்போ தான் புரிய வந்துச்சு. அப்போ போலீஸ் டக்குன்னு வந்துட்டாங்க நைட்லேயே. அப்போ போலீஸ் நீங்கள் எதுக்குமா கால் பண்ணீங்கன்னாங்க. அங்கே ஒரு எலும்பு கூட அசைஞ்சிச்சு, என்னைய பிடிக்க வந்துச்சு, நான் ஓடி வந்துட்டேன், யாராச்சும் பாருங்கள், போலீஸை சீக்கிரமாக அந்த பங்களா கூட என்ன இருக்குதுன்னு பாருங்கள், எந்த ஆத்மான்னு பாருங்கள். அப்போ அந்த இடத்துல ஒரு சாமி இருந்துச்சு. பல வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு சாமி சாமி அங்கேயே இருக்குதுன்னு புடவையை வச்சு படைச்சாங்க. அப்போ அங்கே பின்னாடி அந்த வீட்டுக்கு பின்னாடி சாமி இன்னும் இருந்துச்சா. அதோட புடவையை கூட ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. ஆனால் அந்த சாமி போகவே போகலை. அப்போ ஒரு பொண்ணு போனால் தெரியாமல். அப்போ தெரியாமல் அந்த பொண்ணு போப்ப அந்த பொண்ணு வரவே வரல. அங்கே என்ன நடந்துச்சுன்னா அந்த பொண்ணு இருக்கிற இடத்துல ஒரு பேய் இருக்குதுன்னு நிறையா பேருக்கு புரிய வந்துச்சு. அப்போ நைட்டு கரண்டு போனப்ப அவ அந்த இடத்துல அவ இருக்கிறப்ப அங்கே ஒரு
ஆத்மா வந்து இருந்துச்சு. இப்போதான் அவளுக்கு புரிய வந்துருச்சு. அப்போதான் அந்த இடத்துல அவள் எப்போவுமே இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டான். அப்போதான் அந்த இடத்துல தான் எல்லா பசங்களும் போகக்கூடாதுன்னு நினச்சாங்க. நன்றி, வணக்கம்.